ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் தேவையான அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர்லாம் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காலிஃப்ளவரோட நான் கொஞ்சமாக கல் உப்பும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொதிச்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு வடிகட்டி வச்சுட்டேன். வடிகட்டின காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கடலை மாவு 3 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், வெறுமிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் இந்த காலிஃப்ளவரை கொஞ்ச நேரம் ஊற வச்சும் பொரிக்கலாம், இல்லைனா உடனேவும் செஞ்சிடலாம். நான் இப்போ உடனே செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. நான் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் இப்போ எடுத்துடுறேன். கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் கூட நீங்கள் செஞ்சு தரலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.